ரீசெண்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தேன் ஐஸ் கேண்டி சிக்கன் சாப்பிட்ற மாதிரி அங்கப்பன் நாயக்கன் ஸ்ட்ரீட்ல ஃப்ரோசன் ஷாப்பில். சரி நம்ம தான் சாப்பிட்ட வீட்டில் இருக்கவங்களுக்கும் வாங்கி கொடுக்கலாம்னு சொல்லி மறுபடியும் அந்த கடைக்கு போனேன். அந்த ஷாப் பக்கத்துலேயே அப்படியே சென்னை ஜிகிர்தாண்டா ஜூஸ்னு ஒரு கடை இருந்துச்சு. சரி நம்மளும் ஜூஸ் குடிக்கலாம்னு சொல்லி அங்கே என்ன ஜூஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரோஸ் மில்க் இருந்துச்சு, மேங்கோ இருந்துச்சு, சாக்லேட் இருந்துச்சு. சரி இது மூணுல ரெண்டு தான் குடிக்க முடியும்னு சொல்லிட்டு சாக்லேட்டும் மேங்கோவும் கொடுங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். ஃபர்ஸ்ட் மேங்கோ தான் வாங்கி குடிச்சேன், நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் சோர் ஆஃப் சாக்லேட் குடிச்சிட்டு அருமையா இருக்குன்னு அந்த அண்ணனை கூப்பிட்டு அண்ணா சூப்பரா இருக்குன்னு வேற சொல்லிக்கிட்டு இருந்தான். ஜூஸ் குடிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்த வேலையை கவனிப்போம். சரி சிக்கன் என்ன வாங்கலாம்னு சொல்லி பார்த்தாங்க. நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும் எல்லாமே வெரைட்டியா இருக்கும். அதனால எல்லாத்துல இருந்து ஒரு பீஸா எடுத்து போட்டுருங்க அப்படின்னு சொல்லி நானும் வீட்டுக்கு எடுத்துட்டு வந்துட்டேன் சிக்கன். அப்புறம் என்ன வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தாச்சு. எல்லாரும் சிக்கன் எடுத்து சாப்பிட்டாங்க. கொஞ்சம் சூடாரி போயிடுச்சு வீட்டுக்கு வரதுக்குள்ள. அதுக்கப்புறம் அப்பாவும் சாப்பிட்டு அம்மாவும் சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அதோட இந்த வீடியோ எண்டு. பாய்.